ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பைப்லைன் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு கிணத்தோட வீடியோ கட்டியிருப்பேன். போட்டிருப்பேன் ஆக்சுவலி கிணறு கட்டுறத. அதில் இந்த பைப்லைன் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாமே பைப் லே பண்ணியிருக்கும்போது நம்ம எங்கே போய் எண்டில் முடியிறப்போ அந்த நிலத்தில் வந்து டம்மி வச்சுருப்போம், இல்லை வால் வச்சுருப்போம் ஏதாவது. ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டார்டிங்கில் இங்கேயே வால் வச்சுட்டாங்க. ஒவ்வொரு நிலத்துக்கும் போகிறது வந்து இந்த இங்கேயே கண்ட்ரோல் வச்சுட்டாங்க, ஓப்பன் க்ளோஸ்க்கு. இதுவும் நல்ல ஐடியா தான். இந்த பிராஸ் இதை பார்த்திங்கன்னா, இந்த இதில் பார்த்திங்கன்னா இங்கேயே தண்ணி பிடிச்சிக்கலாம். 1/2 இன்ச் பைப் போட்டிருக்காங்க. ஏருக்கும் வச்சுட்டாங்க, வாட்டர் ஏருக்கு. ஸோ இது ஒரு நல்ல ஐடியா தான் ஆக்சுவலி.